விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவைக்காய் வளர்ப்பு அதோடைய பயன்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். எப்படி அறுவடை பண்ணி என்ன மகசூல் எவ்வளோ வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைக்கு தேவையான கோவைக்காய் பதியம், அதாவது விதைக்கு தேவையான அந்த குச்சி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இதை எப்படி போடணும், எப்படி பதியம் வச்சு, எப்படி செடி இது பண்ணி நம்ம நடணும் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த இது வெட்டும்போது, நம்ம இந்த குச்சி வெட்டும்போது கணுவாக இருக்கும் பாருங்கள். இதோ தெரியுதுங்களா? அந்த கணுவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி, அதாவது கரும்பு தீவன புள்ளி எப்படி நம்ம வெட்டி வைக்கிறோமோ அதேமாரி அந்த கணு இருக்கும், அதை வெட்டி நம்ம அந்த பாக்கெட்டில் ஊனி வைக்கணும். அப்படி தான் நம்ம செடியை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். இப்போ எப்படி உழவு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு 5 கலப்பையை விட்டுட்டு நல்லா ஓட்டிட்டு தேவையான எருவு, ஆட்டு எருவு, மாட்டு எருவு, தேவையான புண்ணாக்கு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா ஓட்டி ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரொட்டேட்டர் விட்டு இது பண்ணிடணும். இதுக்கு எப்படி நம்ம இது பண்ணால் பாவை புடலைக்கு எப்படி பந்தல் அமைக்கிறோமோ அதேமாரியே பந்தல் அமைக்கணும். எவ்வளோ நீளம் எவ்வளோ அகலம்னு பார்த்தீங்கன்னா 12 அடி அகலம் 6 அடி நீளத்துக்கு ஒரு செடி போடணும். இது இப்போ நம்ம இப்போ இந்த குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நடவுக்கு ரெடி பண்ணுறோம். பாக்கெட்டில் வச்சோன்னே எத்தனை நாள் முளைப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் நாள்லேருந்து முளைப்பு வரும். அதுலேருந்து எத்தனை நாளைக்குள்ளே நடணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த 10 நாள், அதாவது 20லேருந்து 30 நாளைக்குள்ளே கண்டிப்பாக நடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இதோடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு 1/2 அடி ஒரு நாளைக்கு வளரும், அவ்வளோ வளர்ச்சி இருக்கும். அதனால் இப்போ 30 நாளைக்கு மேலே இது பண்ணணும். அது மேல் நோக்கி போகிறதோட கீழே படரதான் பார்க்கும். நம்ம இதை என்ன பண்ணோம், செடி வளர்ந்து வச்சோம், நம்ம வச்ச உடனே 2-3 நாளில் நல்லா தழைச்சி வந்துடும். அதில் நம்ம மேலே கட்டி விடணும், கொடி கட்டி பந்தலில் ஏற்றி விடணும். அப்படின்னா தான் கொடி படரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போ நான் சொன்னால இதேமாதிரி நம்ம கட் பண்ணி தான் நம்ம அங்கே ஊன முடியும். அந்த கணுவாக இருக்கிறதுலேருந்து நமக்கு முளைப்பு வரும். அதை நம்ம கரெக்டாக வெட்டி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாவப்பொருள் பந்தல் மாதிரி போட்டு நம்ம இதை மேலே ஏற்றி விட்டுறோம். இதில் 2 காய் வகை இருக்குது. அது என்ன 2 வகை இருக்குது. ஒன்று நாட்டுக்காயின்னு சொல்லணும், இன்னொன்று கசப்பு காயின்னு இருக்கும். நாட்டுக்காயின்னா நம்ம வெறும் வாயாலே நம்மளால் சாப்பிட முடியும். ஆனால் கசப்பு காய் நம்மளால் சாப்பிட முடியாது. கசப்பு அதிகமாக வரும். கேரளாவில் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வரிக்காயின்னு கூட சொல்லலாம். அதாவது பச்சை கலரில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கோடு மாதிரி இருக்கும். அதனால் வரிக்காயின்னு சொல்லுவோம். இது எப்போ நமக்கு முதல் காய் பறிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா வச்ச 40ஆம் நாள் நமக்கு வரும். ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ 3 கிலோ அப்படி எடுக்கலாம். வச்சதுலேருந்து ஒரு 3ஆவது மாதம், அதாவது 90ஆம் நாள்லாம் நமக்கு செடி நல்லா பந்தல்லே நல்லா அடைச்சிடும். அப்போலேருந்து மகசூல் நமக்கு நல்லா கொடுக்கும். என்னென்ன நோய் தாக்குதல் வரும்னு பார்ப்போம். அதாவது காய்ப்புழு தாக்கு, பூ உதிர்வு, பழுப்பு, அதாவது இலை மஞ்சள் கலர் ஆகிறது, சாம்பல் நோய், இதேமாதிரி நிறையா வரும். சாம்பல் நோய்ன்றது முக்கியமான ஒன்று வரும். அதாவது இந்த கூலிங் டைமில், அதாவது இந்த மழை காலத்தில் மழைக்கால பனிக்காலத்துலேயும் அதிகம் வரும். அதுக்கு ஆண்ட்ரோல்னு ஒரு மருந்து இருக்குது. அதை டேங்குக்கு ஒரு 10 கிராம் போட்டு அடித்தா போதும், அந்த சாம்பல் நோய் சரியாகிடும். பூ உதிர்வுனா போரான் சத்து கம்மியாக இருந்தால் பூவும் பிஞ்சும் உதிர்வு ஏற்படும். அதுக்கு என்ன பண்ணணும், ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ இயற்கை வாங்கிட்டு நல்லா ஊற வச்சு அதை நம்ம தெளிச்சாவே போதும். நிலத்தில் விட்டால் செடி ஊற்றினா போதும். நமக்கு அந்த பூ உதிர்வு குறைஞ்சிரும், நல்லா காயும் பிடிக்கும். மற்றபடி இந்த மாவு பூச்சி இதேமாரி வெற்றி சிலிமிலக்காணி, சூடோமோனாஸ் இதை நம்ம அடித்தாவே போதும், இதெல்லாம் சரியாகிடும். எவ்வளோ மகசூல் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாட்டுக்காய்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 2000லேருந்து 2500 கிலோ வரைக்கும் நல்ல மகசூலாக இருந்தால் 3000 கிலோ வரைக்கும் கூட எடுக்கலாம். அதே கசப்பு காய் பார்த்திங்கன்னா இதோட ஒரு மடங்கு சேர்த்து, இப்போ 2000 கிலோ எடுத்தோம்னா அது 4000 கிலோ வரும் கசப்பு காய். சரிங்களா? இது ரெண்டுத்துக்கும் எவ்வளோ விலை போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விலைப்பட்டியல் என்னன்னு பார்க்கலாம். நாட்டுக்காய் ஒரு குறைந்தபட்சம், அதாவது ஒரு ஆவரேஜான்னு பார்த்தா ஒரு 25லேருந்து 35 வரைக்கும் போகும். ஆனால் கசப்பு காய் ரேட்டு அதிகம் போகாது. அதாவது அதை ஒப்பிடும்போது ஒரு மடங்கு கம்மியாக தான் இருக்கும். மகசூலில் ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். அது ஏற்ற மாதிரி விலையில் ஒரு மடங்கு கம்மியாக தான் இருக்கும். ஒரு 30 ரூபா போகுது நாட்டுக்காய் அப்படின்னா கசப்பு காய் 15 ரூபா தான் போகும். இது பார்த்திங்கன்னா குறைந்த செலவில் நல்ல லாபம் தரத்துன்னு பார்த்திங்கன்னா குறைந்த செலவு தான், ஆனால் லாபம் அதிகம், வேலையும் கம்மி. இது செடியோடைய லைஃப் டைம் பார்த்திங்கன்னா ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்கிட்டோம்னா 1 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப நல்லா பார்த்தோம்னா 1.5 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம செடி இருக்கும். வருஷம் ஃபுல்லாகவே நம்மளால் 3 மாதத்துக்கு அப்புறமே வருஷம் ஃபுல்லாக வரைக்கும் நம்மளால் காய் எடுக்க முடியும். ஆனால் இடையில குறைஞ்சி ஏறும். இது பார்த்திங்கன்னா ஆடி மாதம்லாம் நம்ம வைக்க மாட்டோம். அந்த காற்றடிக்கிற டைம்லாம் வைக்க வேணாம். சிறந்த மாதம் பார்த்தா மார்கழி தை அப்போ வைக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணற்பாங்கான மேட்டு நிலமாக எடுத்துக்கலாம், நல்லா வளரும். களிமண்ணில் செடி நல்லா வளராது. ஒரு செம்மண்ணோ வண்டலோ கரிசலோ மணல் சார்ந்த நிலமோ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு செடி நல்லாவே வளரும். வேலை சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப கம்மி வேலைலாம்.
அதாவது ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 50லேருந்து 60 காய் நிற்கும்னு வச்சிங்களா. ஒரு 50லேருந்து 60 காய் கண்டிப்பாக ஒரு கிலோவுக்கு நிற்கும். ரொம்ப ரொம்ப செலவு கம்மி. அதனால் கண்டிப்பாக இந்த லாபம் அதிகம். கண்டிப்பாக இந்த பயிரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.